Acharya Mandal Gurun, Sifat Karamin, Pilgrimin, Krinavi, Avastaras of Urusan of the Unit, Avasana of the Ajay Kadaraki, with the Karasu, not to be the Dada Gurna, maybe the Karkavia, Seal, Adarnia, Bukaraki, Suppression, it will be the Urusan Akari than Taragi, Diana Takula. Atapilitan Yudi Singla, Level Vedika, Telekinis, Telekin, the Sakashin Kanda, and the Paragito, Atlapura, Nirbi, the Regina, the Semi Pina, the Muslim Limited, I got the Vilam, Yana, the Marco. President Calabria, the Canada, the US, the Children, the Shah, the Medical, Nada, the Lesson period Gasoline BB, Larta, the 50,000 at Lucky, Matrubia, the Suridas and Melaka, and the Carrier to the Rio Pilvarona, Allah, the young man of the Pata, the Canada, it has a opening, also, Melissa, Aram, the Tekila, Sea Patila, Aram, the place of Lirte, Verala, Andre, நல்ல சக்தி வாய்ந்த சூரியனுக்கு திட்டமிடல் எல்லோரையும் முற்றுமையாக உருவமைக்கக்கூடிய எல்லோரையும் சேர்த்து பயணிக்கக்கூடிய கருத்துக்களை கேட்கக்கூடிய ஒரு நல்ல ஆசிரியர் கிராமத்தில் இருந்தே எடுத்து சேவையாற்றக்கூடிய ஒரு மகனை இந்த கிராமம் தந்திருக்கிறது. இந்த மண்ணுக்கு கிடைத்த தரம் எங்களை விட இந்த கிராமத்தின் மீது வேறு யார்தான் அக்கறை கொள்ள முடியும்? தாய் நாடு தாய் மண் இதை நேசிப்பவர்களுக்கு அது புரியும். அந்த அடிப்படையில் தான் இன்று எங்களோட தொழிலதிபர் எத்தனை வேலை படுக்கை இருந்தாலும் அவர்களுடைய அழைப்பை ஏற்று கரங்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். ஜீரோவில் தலைமைத்துவமும் அவருக்கும் தெரிந்திருக்கிறது. இனி அதிபருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஒரு நல்ல தொழிலதிபரை இவ்வளவு எங்களோடு இணைத்துக் கொண்டதைக்கு நாங்கள் இருக்கின்ற வேகமாக எங்களுடைய போட்டியாளர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற காட்சியை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரதான நடுவர்களாக இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய கல்பத்துறை முஸ்லீம் மகா வித்தியாலயத்தினுடைய கௌரவத்துக்குரிய ஆசிரியர் சக்தி அவர்கள், ஆண்டுகளை தமிழ் வித்தியாலயத்தினுடைய ஆசிரியர் அவர்கள், ஆண்டிகவ முஸ்லீம் முஸ்லீம் மகா வித்தியாலயத்தினுடைய கௌரவத்துக்குரிய ஆசிரியர் ரஹ்மத்துல்லா அவர்கள், அதே போன்று ஆண்டிமலை தமிழ் வித்தியாலயத்திலே இங்கே வருகின்றிருக்கின்ற சதீஷ் ஆசிரியர் அவர்களையும் எதிர்ப்பிலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வதோடு கம்மத்தலுவ இருமொழி பாடசாலையிலிருந்து வருகின்ற மிஸ்ரான் அவர்களுக்கும் எங்களுடைய பிரமாண்ட நன்றிகளை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இவர்கள் தான் இப்போது மத்தியஸ்த கடமைகளிலே மைதானங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மீண்டும் ஒருவரை எங்களுடைய விளையாட்டுக்குழு சார்பாக அன்புடன் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு 1500 மீட்டர் இப்போது நிறைவு பெறும் கட்டத்திலே இருக்கின்றது. இன்னும் ஓரிருவர் போட்டியை நிறைவு செய்வதற்காக இன்னும் ஒரு 50 மீட்டர் தொலைவிலே இருக்கின்றார்கள். அவர்கள் வருகை இருந்தவுடன் அந்த போட்டி முடிவடைந்தவுடன் ஏனைய போட்டிகளை நாங்கள் இங்கே